ஒரு பெரிய யானைக் கூட்டம் ஒரு காட்டுப்பாதையில் சென்றபோது தரையில் வசிக்கும் எலிகளின் குடியிருப்புகளை அறியாமல் மிதித்துவிட்டது. எலிகளின் அரசன் யானைகளின் அரசனிடம் மன்றாடி, நாங்கள் சிறியவர்கள், நீங்கள் பெரியவர்கள், ஆனால் ஒருநாள் உங்களுக்கு உதவி தேவைப்படும்போது நாங்களும் வருவோம் என்று கூறியது. யானைகள் சிரித்தன. சில நாட்களுக்குப் பிறகு யானைக் கூட்டம் வேடர்களின் வலையில் சிக்கியது. யானைகளின் அரசன் உதவிக்குக் கெஞ்சினான். அப்போது விரைந்து வந்த எலிகள் தங்கள் கூர்மையான பற்களால் வலையின் கயிறுகளை எல்லாம் கடித்து யானைகளை விடுவித்தன. பெரிய யானைகள் சிறிய எலியின் வலிமையையும் உதவியையும் கண்டு தலைவணங்கின. உருவத்தில் சிறியவர்கள் என்றாலும் அவர்களின் உதவியையும் வலிமையையும் ஒருபோதும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.